ஹலோ காய்ஸ், இதுதான் அவங்க கவிஸ் யூடியூப் சேனல். இப்போ நம்ம எப்படி இந்த ஏர்ஃப்ளைனை எப்படி இந்த ஹெலிகாப்டர் எடுக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நில்லுங்க, போகணும். அப்படியே பீச் இருக்காங்க, அது அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக பீச்சுக்கு போகிற வழியில் ஒரு ரோடு வரும். அந்த ரோட்டுக்கெல்லாம் போகாதீங்க. முன்னாடி ஸ்டார்டிங்லே இப்படிங்கிட்டு ஒரு ஃபென்ஸ் தெரியும், அந்த ஃபென்ஸுக்கு தவிருங்க. ஃபென்ஸுக்கிட்ட இருக்கேன், ஃபென்ஸுக்கு போங்க. வந்தாச்சு, இந்த இடம் தான். முன்னாடி ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே டேங்கர் இருக்கேன், அது எடுக்க துப்பாக்கி வச்சுருப்பாங்க. ஏர்ப்ளைன் எடுக்க தான், ஹெலிகாப்டர் எடுக்க தான் அவங்க சில பேர் ஒரு ஆள் தான் கண்ணு வச்சுருப்பாங்க. அவங்களே ஈஸியாக எடுத்துடலாம் பாருங்கள். அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக போங்க. இங்கிட்ட ஒரு கார்னர் தெரியும். இங்கெல்லாம் அந்த ரோப் ஹீரோ வைஸ் டவுனுக்கு யாருமே இங்கெல்லாம் வரமாட்டாங்க. அவங்க வாட்டுக்கு நிற்பாங்க. உள்ளே வந்தால் போட்டுக்குருவாண்டு. இங்கே செகண்ட் பில்டிங் ஒரு பெரிய வீடு தெரியும், அந்த வீடுக்கு தவிருங்க. அப்படியே தவினோன்னே இந்த கார்னருக்கு போங்க. 4 அப்படியே எதிரியை காமிப்பாங்க. அம்பிட்டு எதிரியை படி செலுத்துருங்க. அவங்களே அடிச்சுக்கிடுவாங்க. அப்போ நம்ம ஏன் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு நம்மளை கொள்றாங்க, போட போகிறாங்க. அதுக்கு அறிகுறி வந்துருச்சே. உள்ள பில்டிங்குள்ளேயே வந்துட்டாங்க பாருங்க. இப்போ கீழே எப்படி சண்டை விட்டுக்கு இருப்பாங்க. கீழே எல்லா பேர் நம்மளுக்காக தான் வெயிட்டிங். நம்மளை சுற்றி பாருங்க. நான் எங்கே இருக்கேன்னா அதே இடத்துல தான் அவங்க. எங்கிட்டு நான் போகிற இடத்துக்குன்னா அவங்க வரணும். எப்படின்னா இல்லை, நான் இப்போ சாக தான் போகிறேன்னு இல்லைங்க. பார்ப்போம். இந்த கேமில் ஈஸியாக லைஃப் போயிடும், அதுதான் கஷ்டம் அந்த கேமில். இல்லைங்க, எப்படினாலும் உங்களுக்காக இந்த வீடியோவை முழுசா முடிக்கிறேன். இப்போ 2 பேர் தான். பார்த்தீங்களா? அப்படித்தான் உள்ள ஹெலிகாப்டருக்குள்ளே வந்தாச்சு. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கிற பெல் ஐக்கானை தொட்டு அதில் பெர்சனல் கொடுங்க. பெர்சனல் இல்லைன்னா ஆல்ண்டு கொடுங்க, போதும். அது மட்டும் எனக்கு போதும். நம்ம இப்போ வீடியோ முடிச்சுக்கலாம். பாய். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.